ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹாவ் நைஸ் வெல்கம் பேக் டு சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நாளாக இருக்கட்டும். இன்னைக்கு வந்து நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் நைட் சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சாப்பாடு வந்து ஒரு ஆள் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆட்டு தலைக்கறியோட ரசம். ஆட்டு தலைக்கறி இருக்கும் இல்லையா, அந்த கறியில் ஒரு ரசம் வச்சுருக்கேன். சரிங்களா? அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகும். சரிங்களா? எந்த அளவுக்கு தான் தெரியல, பாப்பா வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், செமையாக இருக்குது. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணிட்டேன், ரொம்பவே நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து என்னுடைய நைட் சாப்பாடு பார்த்தாச்சு. அடுத்த வீடியோ பார்த்தாச்சு. அவங்க எல்லாருக்குமே ஹாவ் அ நைஸ் டே. பை ஃப்ரெண்ட்ஸ்.